வணக்கம். நான் உங்க ஃப்ரெண்ட் ஜெயா ஸ்ரீனிவாசன். வெல்கம் டு வெஜ்ஜீஸ் ரெசிபி. இன்னைக்கு நம்ம வெஜ்ஜீஸ் ரெசிபி கிச்சன்ல ஈஸியான ஒரு இட்லி ரெசிபி தான் பார்க்க போறோம். இந்த மெத்தட்ல வந்து அந்த அரிசி இவ்வளோ நேரம் ஊறணும், உளுந்து அவ்வளோ நேரம் ஊறணும், வெந்தயம் அவ்வளோ ஊறணும் அப்படிலாம் எந்த கணக்குமே கிடையாது. எல்லாத்தையும் ஒன்னா போட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு அந்த ஊறுறதுக்கு தேவையான அளவு தண்ணி அதில் ஊற்றிட்டு அப்படியே அந்த பாத்திரத்தை தூக்கி நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சிடலாம். ஆஃபீஸ் கோயஸா இருக்கீங்கன்னா காலையிலேயே வந்து வாஷ் பண்ணிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு போயிட்டீங்கன்னா சாயந்தரமோ இல்லை நைட்டோ எப்போ வேணா நீங்கள் அரைச்சிக்கலாம். ஈவன் அன்னைக்கு உங்களுக்கு டைம் இல்லைன்னா அடுத்த நாள் கூட அரைச்சிக்கலாம். இது எல்லாத்தையும் ஒன்னாவே மிக்சியில் போட்டு நம்ம மாவு அரைச்சிடலாம். இப்போ இந்த மாவு அரைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா 2 நிமிஷம் தான் ஆகும். அதிக டைம் எடுக்கவே எடுக்காது. பர்மனெண்ட் ஆகிறது ஆஸ் யூஷுவல் தான், எப்பயும் நம்ம பண்ணுற மாதிரி தான். இட்லி வந்து அவ்வளோ சாஃப்டாக வரும், நல்ல டேஸ்ட்டாக வரும். இதில் இட்லி சாஃப்டாக வரதுக்கு நம்ம எந்த சோடாவோ ஈனோவோ ஆமணக்கு விதையோ எதுவுமே யூஸ் பண்ண போகிறது இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குவிக்காக வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க ஈஸியாக குவிக்காக இந்த சாஃப்டான இட்லி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இட்லி பண்ணுறதுக்கு 2 கப்பு இட்லி அரிசி, 1 கப்பு உளுந்து, 1 டீஸ்பூன் வெந்தயம் எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒன்றாவே நல்லா 4-5 தடவை வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணியை ஃபில் பண்ணிட்டு அப்படியே அந்த பாத்திரத்தை தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. நல்லா ஒரு 8 மணி நேரம் ஊறட்டும். இப்போ நான் இது எல்லாத்தையும் சேர்த்து வாஷ் பண்ணிட்டு 8 மணி நேரம் ஊற வச்சுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்க, நம்ம அரிசி, உளுத்தம்பருப்பு, வெந்தயம் எல்லாத்தையும் வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிருந்தோம். இப்போ அது நல்லா ஊறிருக்கு. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 8 மணி நேரம் இதை ஊற வச்சாச்சு. இப்போ அதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சியில் அரைக்கும் போது நம்ம அந்த ஊற வச்சிருக்கோம் இல்லையா, அந்த தண்ணி நல்லா கூலாக இருக்கும் பாருங்க, அதையே சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். அப்போதான் வந்து உளுந்து நல்லா அரைப்படும், மிக்சியும் நல்லா சூடாகாது, மாவும் நல்லா சூடாகாமல் நல்லா இருக்கும். இந்த மாதிரி ஒரு பாதி ஜார் அளவுக்கு ஃபில் பண்ணிட்டு அரைச்சி எடுத்துப்போம். அரைச்ச மாவை நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி எடுத்துப்போம். இந்த மாவு பாருங்க, நம்ம உப்புமா ரவா இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு குறப்பில் நான் அரைச்சி எடுத்துட்டு இருக்கேன். இதே மாதிரி எல்லா மாவையும் நான் அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். மிக்சியில் வந்து நம்ம அரிசி உளுந்து போட்டு அரைக்கும் போது ஃபர்ஸ்ட் தண்ணி சேர்க்காம ட்ரையாக அப்படியே அரைச்சி எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சீக்கிரம் வந்து மசிஞ்சிடும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து நம்ம அரைச்சோம்னா நல்லா மாவு பொங்கி சூப்பராக வரும். பாருங்க, மாவு ஃபுல்லாக அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கையால் இந்த உப்பை மிக்ஸ் பண்ணிவிடுவோம். நம்ம கரண்டி அல்லது விஸ்க் வச்சு மிக்ஸ் பண்ணுறத விட கையால் மிக்ஸ் பண்ணும்போது மாவு வந்து நல்லா ஃபர்மெண்ட் ஆகும். மாவு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஒரு மூடியை போட்டு மூடிடலாம். இது வந்து ஃபர்மெண்ட் ஆகிறதுக்கு 8-10 மணி நேரம் ஆகும். நம்ம அதுக்கப்புறம் பார்ப்போம். மாவு பாருங்க இவ்வளோ நல்லா ஃபர்மெண்ட் ஆயிருக்கு. ஒரு 8 மணி நேரத்தில் இந்த அளவுக்கு நல்லா ஃபர்மெண்ட் ஆயிருக்கு. நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா பபுளாக இருக்கு பாருங்க. வாங்க இப்போ இட்லி பண்ணிடலாம். தண்ணி பாருங்க நல்லா கொதிக்க ஆரம்பிச்சாச்சு. மாவை நல்லா அப்படி மிக்ஸ் பண்ணிட்டு இட்லி பண்ணிடலாம். மூடி போட்டு மூடிடுவோம். இது வேகிறதுக்கு 5-7 நிமிஷம் ஆகும். வெந்ததுக்கு அப்புறம் நம்ம பார்க்கலாம். ஒரு 6-7 நிமிஷம் ஆயாச்சு. இட்லி வந்துருச்சான்னு பார்க்கலாம். சூப்பராக வந்திருக்கு. நல்லா சாஃப்டாக உண்மையாக இருக்குது இட்லி. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அது கொஞ்சம் சூடாக இருந்தால் நம்ம எடுத்துருவோம். லேசாக தண்ணி தெளிச்சிருவோம். துணியை மெதுவாக அப்படியே நம்ம பக்கம் எடுத்துக்க வேண்டியதான். பாருங்க, ஒட்டாமல் சூப்பராக வருது இட்லி. பாருங்க எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு பாருங்க, எவ்வளோ போர்ஸ் இருக்கு பாருங்க. அப்படியே ஆவி பறக்குது தெரியுதுன்னு நினைக்கிறேன். அப்படியே சாஃப்டா நல்லா பஞ்சா நல்லா இவ்வளோ போர்ஸோட செம்ம சூப்பராக வந்திருக்கு. சூப்பர் சாஃப்டான இட்லியும் அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு தேங்காய் சட்னி, இட்லி பொடி சர்விங்க்கு ரெடி. பொடியில் கொஞ்சம் நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நெய் போட்டாலும் சூப்பராக இருக்கும். இட்லியை நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். நம்ம ப்ராப்பராக அரிசி உளுந்து தனித்தனியாக ஊற போட்டு கிரைண்டரில் அரைச்சி பண்ணுவோம் இல்லையா, அதோட சாஃப்டாக வந்திருக்கு. இப்போ நம்ம தேங்காய் சட்னியோட தொட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். அருமையா இருக்குங்க. அந்த அளவுக்கு சாஃப்டா இருக்கு, சான்ஸே கிடையாது. அவ்வளோ நல்லா இருக்கு. நம்ம வந்து சோடா ஈனோ ஆமணக்கு விதை எதுவுமே சேர்க்கல. நார்மலா நம்ம எப்பயும் போடுற அரிசி உளுந்து வெந்தயம் தான் போட்டிருக்கோம். ஒன்னா ஊற போட்டோம், ஒன்னாவே மிக்சியில போட்டு அரைச்சிட்டு இட்லி பண்ணியிருக்கோம். அவ்வளோ செம்ம சாஃப்டா செம்ம சூப்பரா வந்திருக்கு. நம்ம எவ்வளோ பிஸியா இருந்தாலும் சரி, நம்ம கிட்ட எவ்வளோ கம்மி டைம் இருந்தாலும் சரி, வெளியில மாவு வாங்க வேண்டிய அவசியமே இருக்காது. அவ்வளோ ஈஸியான மெத்தட் இது. நீங்க ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. இட்லி வந்து சூப்பர் சாஃப்டா சூப்பர் டேஸ்டியா வரும். எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில ஷேர் பண்ணுங்க. புது ரெசிபி நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.